வணக்கம் மாணவர்களே, நாம் இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் தமிழ் இயல் 2 கல்வியே தெய்வம் இந்த பாடலை தான் பார்க்க போகிறோம். கல்வியே தெய்வம், அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல்ல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும், நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் 1000 சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலா எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும் என்ற பாடலை பாரதி சுகுமாரன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக. அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல்ல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும், நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் 1000 சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலா எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும். இந்த பாடலுக்கான சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. விஞ்சும் அப்படின்னா மிகும், மிகுதியாக போகும் அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. கசடர அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா குற்றம் நீங்க, அதாவது குற்றம் இல்லாமல், தப்பில்லாமல், பிழை இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். திண்மை அப்படின்னா வலிமை, திண்மைக்கு என்ன பொருள் வருது? வலிமை. அண்டும் அப்படின்னா நெருங்கும், அண்டி வரும், நெருங்கி வரும் அப்படிங்கிற பொருளில் வருது. ஊறும் அப்படின்னா சுரக்கும், நீர் ஊறும் அப்படின்னா நீர் சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊறும் அப்படிங்கிற சொல்லுக்கு சுரக்கும் என்ற பொருள் வருது. செழித்திட அப்படின்னா தழைத்திட அப்படின்னு சொற்பொருள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுக்கான பொருளை பார்த்துடலாம் மாணவர்களே. அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்னைனா அம்மா, தந்தைனா அப்பா. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெய்வம் நாம் இவர்களால் தான் பிறந்திருக்கிறோம். அதனால் நமக்கு முதல் தெய்வம் அன்னையும் தந்தையும். இவர்களோட கல்வியும் நமக்கு தெய்வம் அப்படின்ட்டு பாரதி சுகுமாரன் அவர்கள் வலியுறுத்தி சொல்கிறாங்க. அன்னையும் தெய்வம், தந்தையும் தெய்வம், நமது கல்வியும் நமக்கு தெய்வமே அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல்ல நயமது நம்மை அண்டும்னு சொல்லியிருக்காங்க. பொன்னா என்ன மாணவர்களே? தங்கம், அதை போல் விலை உயர்ந்தது. அதற்கு என்றைக்குமே மதிப்பு என்ன பண்ணாது? மாறாது. அதே போல் மண்ணினுடைய மதிப்பும் மாறாது. ஒரு இடம் நமக்கு இருக்குதுன்னா அது வருஷம் ஆக ஆக அதனுடைய மதிப்பு விலை எல்லாம் உயர்ந்து கொண்டே போகும். அதே போல் பொன்னை விடவும் மண்ணை விடவும் மேலானது நமக்கு கல்வி. அதை நாம் புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே புகழ் தருவது கல்வி மட்டும்தான். பணம் காசு எல்லாமே இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு புகழ் தரும். அது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா அந்த புகழும் நம்மளை விட்டு போயிடும். ஆனால் கல்வி அப்படிங்கிறது எப்பொழுதே நம்மளுக்கு நிலையான ஒரு புகழை என்ன பண்ணுது? தருது. கற்ற கல்வியால் நமக்கு நன்மை கிடைக்குது, மேன்மை கிடைக்குது, நல்லருள் நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக, கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேணும்னு பாரதி சுகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கல்வியை எப்படி கற்றுக்கணுமா? கசடர, குற்றம் இல்லாமல், பிழை இல்லாமல் கற்றுக்கணும். சும்மா படிக்கிறது கிடையாது, பிழை இல்லாமல் கற்றுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி நாம் கற்றுக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு வல்லமை கிடைக்கும். வல்லமை படித்து நம்மளுக்கு வல்லமை கிடைக்கணும். படித்ததுனால நல் வளமை
நல்ல வளமதை நாம் எட்டிட வேண்டும். இவங்க படிச்சிருக்காங்க, நல்ல நிலைமைக்கே போயிருக்காங்க அப்படின்ட்டு நல்ல இடத்தை நாம் பெறணும். வெறுமனை படிச்சுட்டு தண்டத்துக்கு இருக்கிறதுனால எந்த புண்ணியமும் இல்லை. கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும், வெற்றிகள் 1000 சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படிக்க படிக்க தான் நம்மளுக்கு நல்ல அறிவு வளரும். படிக்க படிக்க நம்ம மனசில் அதை சேர்த்துக்கிட்டே போகணும். படித்ததை நாம் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி ஒன்று படித்தோம்னா நாளைக்கு அதை மறந்துடக்கூடாது. படிக்க படிக்க நம்ம மனசுக்குள்ளே அது சேர்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சேர்த்துக்கிட்டே போகிறப்ப தான் நம்மளுக்கு வெற்றிகள் குவியும். படித்ததை மறந்துட்டால் என்றைக்குமே வெற்றிகள் குவியாது. படித்ததை நினச்சிக்கிட்டே இருந்தால் தான், மறக்காமல் இருந்தால் தான் புகழ் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம மேனியில் புகழ் அப்படிங்கிற வெளிச்சம் ஊறும், சுரக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலாக எழுந்திட வைக்கும், திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணுனா வானம். வானத்தை அளக்க முடியுமா மாணவர்களே? ஆனால் நாம் பெற்ற கல்வி வானத்தை கூட அளவிடும் அளவிற்கு மேலானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை விடியல்லையே அதாவது காலையிலேயே அதிகாலையிலே எழுந்திட வைக்கும் எது? கல்வின்னு சொல்லியிருக்காங்க. அதிகாலையிலே ஏந்திரிக்கணுன்னா நம்ம எப்படி இருப்போம்னு அர்த்தம்? சுறுசுறுப்பாக இருப்போம்னு அர்த்தம். அந்த சுறுசுறுப்பை நம்மளுக்கு கொடுக்கறது கல்வி. சுறுசுறுப்பை கொடுத்து காலையில் விடியற்காலையிலேயே எழ வச்சு நமக்கு திண்மையை கொடுக்குது, ஒரு வலிமையை நமக்கு என்ன பண்ணுது? சேர்க்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி அப்படிங்கிற அறிவு நம்மளுக்கு வந்துட்டாலே மனதில் தெளிவு பிறக்கும், நல்லறிவு பிறக்கும், நல்லறிவு வளரும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சுகுமாரன் அவர்கள் கல்வியே தெய்வம் அப்படிங்கிற பாடலில் கல்வி பற்றின ஒரு மிகப்பெரிய விரிசிந்தனையை, விழிப்புணர்ச்சியை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அன்னையும் தந்தையும் தெய்வம், இதை அறிந்திட வேண்டும் நீயும். கண்ணெனும் கல்வியும் தெய்வம், இதை கருத்தினில் கொள்வாய் நீயும். பொன்னையும் மண்ணையும் விஞ்சும், அந்த புகழும் நம்மை கொஞ்சும். நன்மையும் மென்மையும் தோன்றும், நல்ல நயமதும் நம்மை அண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடர கற்றிட வேண்டும். வல்லமை பெற்றிட வேண்டும், நல் வளமதை எட்டிட வேண்டும். கற்றிட கற்றிட யாவும் நல் கணக்கென நெஞ்சில் கூடும். வெற்றிகள் 1000 சேரும், புகழ் வெளிச்சமும் மேனியில் ஊறும். விண்ணையும் அளந்திட வைக்கும், நம்மை விடியலா எழுந்திட வைக்கும். திண்மையும் வசப்பட வைக்கும், மனதில் தெளிவினை செலுத்திட வைக்கும்.